ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்மளோட 5th வீடியோ. ஸோ இந்த 5th வீடியோவில் நான் உங்களுக்காக கொஞ்சம் ட்ராவிங்ஸ் கற்றுத்தர போகிறேன். ஸோ அந்த ட்ராவிங்ஸ் எப்படி செய்யுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அங்கே வீடியோக்குள்ளே போகிறோம். ஸோ தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட்டால், அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு தேவையான கலர் மார்க்கர்ஸ். ஸோ நான் இந்த பேப்பரை 4 பிரிச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் 4 உங்களுக்காக வரைஞ்சி கட்ட போகிறேன். 4 பிரிச்சுருக்கேன். நீங்கள் ஒரு பேப்பரில் சென்டரோ இல்லை இந்த என்ன படம் வரைய போகிறீங்களோ நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஸோ வாங்க நம்ம ரேபிட் எப்படி வரையுதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ரேபிட் குட்டியாக வரதுனால நான் இந்த இடம் வச்சுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அழகாக தெரியும். இந்த இயர்ஸ்க்கு நான் கலரிங் படிக்கிறேன். இந்த ரேபிட் நம்ம வெள்ளையாக விட்டுருந்தாலும் இந்த இயர்ஸ்க்கு, அதுக்கப்புறம் கேரட்டுக்கு. ஓகே, நம்ம வரைஞ்சாச்சு ரேபிட்டை. அடுத்ததான் நாம் இங்கே ஆண்ட் வரைய போகிறோம். வாங்க வருவோம். இப்போ நம்ம ஆண்ட்டுக்கு கலர் அடிச்சிடலாம். இங்கே ஒண்டி கலர் அடித்தா போதும். நான் அந்த இடத்துக்கு லைட்டாக கலர் அடிச்சுவோம். ஸோ பார்க்க அழகாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இது அழகாக ஆண்ட் அடிச்சாச்சு. ஓகே, அடுத்ததான் நம்ம டக் வரைய போகிறோம். ஸோ டக்கு நம்ம 5 போட்டு வரைய போகிறோம். டக் வந்துடுச்சு. ஸோ இந்த டக்குக்கு நம்ம இப்போ கலரிங் பண்ண போகிறோம். டக்கு தான் மஞ்சள் தான். மஞ்சள் கலரிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட டக் ரெடி ஆச்சு. இப்போ நம்ம பி வரையலாம். கலர் அடிக்க போகிறோம். அடுத்து மஞ்சள் கலர் அடிக்கலாம். நம்ம
நம்ம பார்த்தீங்கன்னா பிகாம் வெற்றிகரமாக கலர் அடித்து முடிச்சாச்சு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 4த்தையும் நம்ம வந்து இன்றைக்கி எப்படி வரையிறதுன்னு கற்றுக்கிட்டோம். ஸோ இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் கையாஷ் கிராஃப்ட். And மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் டு மை சேனல் ஸ்கைல் கிராஃப்ட். அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க. பாய்.